வணக்கம். இந்த வீடியோவில் டிசேபிள் வீல்சேர் ஆக்சஸ் கார்ஸ், மோட்டபிலிட்டி கார்ஸ், WVA கார்ஸ், மற்றது வீல்சேர், பவர் வீல்சேர், டிசேபிள் ஆக்சஸ் உள்ள எக்யூப்மெண்ட்ஸ், மற்ற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இது ஒரு 2024க்கான ஒரு எக்ஸ்போ ஃபார் டிசேபிள் பீப்புளுக்கு. அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்னோட சேனலை யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் M&D அசோசியேஷன் அண்ட் சில்ட்ரன் சேரிட்டி. நான் அந்த வீடியோலாம் போடுறது ஒரு ஃபண்ட் ரைசிங்காக பண்ணுறேன் ஃபார் அ குட் காஸ். நீங்களும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்னால் இயன்ற உதவியை இந்த சமூகத்துக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.